வணக்கம். ஜிகேஎஸ்வி ரவிச்சந்திரன். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒர்க் பிரேக் டவுன் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம வேலை செய்கிற இடத்துல சூப்பர்வைசர் ஸ்கில்லுக்கோ ஆப்ரேஷன்ஸ்க்கோ எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலையை சின்ன சின்ன வேலையாக பிரிச்சுக்கிட்டு அதை ஆர்கனைஸ் பண்ணி மேஜர் ஆக்டிவிட்டீஸை கம்ப்ளீட் பண்ணுறது பேர் தான் ஒர்க் பிரேக் டவுன் ஸ்ட்ரக்சர். இப்போ உதாரணமாக ஒரு கல்யாண வீடு அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். ஒரு 500 பேர்த்துக்கு மட்டன் பிரியாணி ரெடி பண்ணணும் சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது முதல்ல மட்டனை ரெடி பண்ணணும். ஏன்னா ஆளை வெட்டி சுத்தம் பண்ணி பீஸ் பண்ணி ரெடி பண்ணணும். இதுதான் மெயின் ஆக்டிவிட்டீஸ். அப்போது ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் மெயின் ஆக்டிவிட்டீஸ் எதுவும் கண்டுபிடிக்கணும். எது அதிக நேரம் எடுத்துக்கும் அதை கண்டுபிடிக்கணும். மீதி எல்லாம் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ், தக்காளி வெங்காயம் மற்ற காய்கறி கட் பண்ணுறது, இதெல்லாம் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ். ஸோ மேஜர் எது மெயின் ஆக்டிவிட்டீஸ், எது அதிக நேரம் எடுக்கும் அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.